Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படினா வாழைப்பூ வடை. இப்போ வந்துட்டு வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு வந்துட்டு நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு வந்துட்டு ஒரு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா ஊறணும். இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து நல்லாவே ஊறி இருக்கும். இங்கே பாருங்கள், வரமிளகா, சீரகம், சோம்பு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வாழைப்பூவை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம். அது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதே மாதிரி வந்துட்டு வாழைப்பூவை வந்து நம்ம எப்பவுமே மோர் தண்ணியில் தான் போடணும். அதையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்துட்டு கடலைப்பருப்பு வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ அதை வந்து நான் கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு கடலைப்பருப்பை வந்து ஒரு 3 டைம்ஸ் வந்துட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். இது வந்துட்டு வாழைப்பூவை வந்துட்டு மோர் தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு கலர் மாறாமல் இருக்கும். இப்போ நான் வந்துட்டு கட் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து எடுத்துக்கிறேன். அதாவது இதுக்கு நான் ஒரு 3 வெங்காயம் எடுத்துக்கிறேன். நம்ம சின்ன வெங்காயமும் எடுத்துக்கலாம், பெரிய வெங்காயமும் எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதாவது கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயத்தை நல்லா பொடிசாவே, எல்லாத்தையும் கொஞ்சம் பொடிசாவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு கடலைப்பருப்பை வந்து அரைக்க போகிறேன் ஜாரில் போட்டு. இது எப்படி அரைக்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, மாவு மாதிரி கொரன்னு அரைக்கணும். அதாவது இந்த கடலைப்பருப்பு பாதி உடைஞ்சி கொஞ்சம் நரன்னு இருக்கிற மாதிரியே அரைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் வந்து நம்ம வந்து அரைச்சிக்கணும். இப்போ இதோடு பார்த்திங்கன்னா வரமிளகா, சீரகம், சோம்பு இதை வந்து சேர்த்து நம்ம வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை சேர்த்து வந்து அரைச்சாச்சு. இப்போ அந்த மாவோடு சேர்த்து எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை அப்படியே மூடி வச்சுட்டு, அது ஜாரில் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வாழைப்பூ, அது எடுத்து வந்து ஒரு ரவுண்டு மட்டும் போட போகிறேன். ரொம்ப அரைச்சிங்கன்னா மாவாக போயிடும், அப்படி அரைக்கக்கூடாது. நீங்கள் முடிஞ்சால் வந்துட்டு நல்ல நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து சால்ட் எனக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் கிரைண்ட் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்துட்டு பச்சை மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா இந்த ஐட்டம்லாம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதையும் வந்து நான் அதில் சேர்க்குறேன். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து வாழைப்பூ சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சு அந்த மாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி பேன் வச்சுக்க போகிறேன். இப்போ வந்து பேன் ஹீட் ஆகட்டும். இப்போ பேன் ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து வறுத்து எடுக்கிற மாதிரி ஆயில் சேர்த்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ. ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். இப்போ நான் வந்துட்டு மாவு வச்சுருக்கேன்ல, அதில் வந்துட்டு அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து கிறிஸ்பி கொடுக்கும். அதனால் இப்போ வந்துட்டு நமக்கு வந்து ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாவு பிசைஞ்சிட்டுக்கலாம். அது மாதிரி வடை மாதிரி தட்டி வந்து நம்ம போட்டுடலாம். வடையாகவும் போடலாம், நீங்கள் போண்டாவும் போடலாம். நான் வந்துட்டு வடையாக வந்து தட்டி போட போகிறேன்.
ஃப்ளேம்லேயே வைக்காமல் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா வந்து ரொம்ப லோவாக வச்சோன்னா அப்படின்னா நமக்கு வந்து இந்த கிறிஸ்பி கிடைக்காது. ரொம்ப ஹையில் வச்சா நமக்கு வந்து கலர் வந்துடும், பட் வேகாது உள்ள. அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் நமக்கு சூப்பரான வாழைப்பூ வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்துட்டு சூப்பரான வாழைப்பூ வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம குழந்தைங்களுக்கெலாம் வந்து கொடுக்கலாம், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு இதில் வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து நான் ஏற்கனவே இதை பற்றி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.